paradise வந்தாச்சுங்க. இதுதான் அந்த இடம். அந்த இடத்துக்கு முன்னாடி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன். கார் பார்க்கிங் விட்டு வெளியில வரும்போது ரொம்ப அழகான ஒரு அருவி இருந்துச்சுங்க. அது நம்மள ரொம்ப அழகா வெல்கம் பண்ணுது. இதை சுத்தி வெளியில நிறைய இடங்கள் போட்டோ எடுக்கிறதுக்கு மாதிரி ரொம்ப அழகா வச்சிருக்கிறாங்க. முன்னாடியே ஃபுட் கோர்ட்ஸ் நிறைய இருக்கு. டிக்கெட் எடுத்து உள்ள போகாமலே வெளியிலேயே பார்த்து போற விஷயங்கள் நிறையவே இருக்கு. பார்க்கலாம், உள்ள போனா இன்னும் என்னென்ன வச்சிருக்காங்கிறத போய் பார்ப்போம். இது வந்து ஏசியா கண்டத்திலேயே வந்து உள்ள பெரிய பார்க்குன்னு சொல்றாங்க. பேர்ட் பார்க் இதுதான் ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. இது 2023 மே மாசம் தான் ஓபன் ஆகுது. இதுக்கு முன்னாடி ஜூனாகிஸ்ல இருந்துச்சு. அது இவ்வளவு பெருசா இல்ல. இதை இப்ப ஒரு 2 வருஷமா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒர்க் பண்ணி இதை ஓபன் பண்ணிருக்காங்க. ரீசெண்டா 2023 மேலதான் இதை ஓபன் பண்ணிருக்காங்க. இது உள்ள போறதுக்கு ஒரு ஆளுக்கான டிக்கெட் வந்து $45. இது வந்து இங்க ஒர்க் பண்றவங்க லோக்கல்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான். இதுவே வந்து ஃபாரினர்ஸா இருந்தா விசிட் பார்க்க வரவங்க அந்த மாதிரி ஆளுங்களுக்கு $48 போடுறாங்க. ஒரு ஆர்டிபிஷியலான அருவி இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. நம்ம ஊர்ல அருவியை பாக்குறதுக்கெல்லாம் சுற்றாலும் போக வேண்டி இருக்கு. இங்க பாருங்க, ஆர்டிபிஷியலாவே ரொம்ப அழகாவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ண போற இடம் வந்து பென்குயின் குகையாங்க. அதை பாக்குறதுக்காக தான் இப்ப உள்ள போய்கிட்டு இருக்கோம். வாங்க, குகைக்குள்ள நம்மளும் போய் உள்ள எப்படி இருக்குன்னு பாத்துட்டு வரலாம். பென்குயின்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, என்னென்ன டைப் ஆஃப் பென்குயின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த நாட்டை சேர்ந்தது, அது எத்தனை வருஷம் வாழும், அது எத்தனை டிகிரி செல்சியஸ்ல வாழுங்கிறது வரைக்கும் இது தெளிவா மிஷனோட சொல்லியிருக்காங்க. முதல்ல நீங்க அதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க.
பாருங்க, இது இந்த பார்க்குள்ளேயே இருக்கிற செட்டில் பஸ்ஸுங்க. அதுலதான் இப்ப நம்ம உட்காந்துருக்கோம். இது ரொம்ப பெரிய இடம், ஒரு நாள்ல நடந்து ரொம்ப நம்ம டைம் ஆயிடுவோம். அதனால இப்ப இந்த பஸ்ல உட்காந்துருக்கோம். இதுக்கு தனியா அவங்க எதுவும் சார்ஜ் பண்ணல. ஆனா ஆளு ஃபுல்லானதுக்கு பின்னாடிதான் இருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது. முன்னாடி அந்த இடத்துல ஒரு ஷோ நடந்தது. ரொம்ப க்ரௌடா இருந்துச்சு. சவுண்ட் அதிகமா இருந்ததுனால உங்களை நான் பேச முடியல. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலர்ஸ்ல ஷோ பண்ணாங்க. வேர்ல்டு முழுசும் எத்தனை விதமான கலர்ஸ் இருக்கு, அது என்னென்ன வெரைட்டி இருக்கு, அது எல்லாமே இதுல காட்டினாங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம இது வரைக்கும் நேர்ல பார்த்ததே கிடையாது. இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே இதெல்லாம் பாக்குறேன். இங்க பாருங்க, இப்போ இங்க மணி 3 ஆயிடுச்சு. ரொம்ப பச்சைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஃபுட் கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். நடந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். இப்ப இங்க உள்ள ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்கோம். இது என்ன ஃபுட்னா, இது வந்து சிக்கன் ரோஸ்டட் ரைஸ் தான். அது வாங்கியிருக்கோம். அப்புறம் இதோட பேர் வந்து வாய்க்கலே நுழையிலங்க. பேர் ஏதோ டிஃப்ரெண்டா இருக்கு, பார்க்க கலர்ஃபுல்லா இருக்கேன்னு ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ண பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஊர் கஞ்சி தான் அது. அதுல வந்து சிக்கனையும் எக்கையும் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்கு. ஓகே, நல்லாங்க இருக்கு. டேஸ்ட் ஓகே தான். இங்க பாருங்க, நம்ம ஊரு பக்கம் நிறைய சொல்லுவாங்கல்ல, அங்க எவ்வளவு ஹைட்டா இருக்கு பாருங்க. நல்லா ஹைட்டு, கழுத்தும் நல்ல ஹைட்டுங்க. இந்த கலர்ல நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கிளியிலே ப்ளூ கலர் கிளி இருக்கு, கிரீன் கலர் கிளி இருக்கு, ரெயின்போ கலர் கிளி இருக்கு. ஆனா நல்ல பெரிய சைஸாவும் இருக்குங்க. இருக்காங்க. ஒரு பெரிய இடத்துக்குள்ள சுத்தியே ஒரு நெட் எடுத்து இதுக்குள்ள இவ்வளவு பறவைகள் இருக்காங்க. அந்த பறவை எல்லாம் பறந்து ஃப்ரீயா திரியிறாங்க. ஆனா வெளியில போக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹைட்ல போயிட்டு நெட் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த வலையை எடுத்துட்டாங்க. இதை தாண்டி பறக்க முடியாது. அதுக்குள்ளவே பாருங்க, ஒரு அருகாமலாம் இருக்கு. உண்மையிலேயே ஒரு ஃபாரஸ்ட் செய்யற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க, இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்குங்க. ஒரு உண்மையிலுமே ஒரு ஃபாரஸ்ட்ல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. இந்த பறவைகளோட சுத்தங்கள் அதை விட அழகா இருக்கு.
பாருங்க, இங்க மொத்தம் 4 ஷோ நடக்குது. 4 ஷோல 10 மணிக்கு ஒரு ஷோ இருக்கு, 12 மணிக்கு ஒரு ஷோ இருக்கு, 2:30க்கு ஒரு ஷோ இருக்கு, 5 மணிக்கு ஒரு ஷோ இருக்குங்க. நம்ம காலையில ஷோ மிஸ் பண்ணியாச்சு. 2:30க்கு ஒரு ஷோவும் 5 மணிக்கு ஒரு ஷோ மட்டும் தான் நம்ம பார்த்தோம். அந்த 2:30க்கு போட்ட ஷோல வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு முழுக்க எத்தனை விதமான கழுகுகள் இருக்கு, அதுல என்னென்ன வெரைட்டி இருக்கு, அது எந்த நாட்டை சேர்ந்தது, அதோட குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி சொன்னாங்க. அது ரொம்பவே அழகா இருந்தது. கழுகு இது வரைக்கும் நம்ம பாஸ் ஏற்றும் போது மேல ஒரு கரெக்டா சூப்பராங்கிறத மட்டும்தான் பார்த்திருப்போம். இன்னைக்குதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை விதமான கழுகுகளை பார்த்தேன். அது ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்ததுங்க. அடுத்த ஷோ 5 மணிக்குங்க. அந்த ஷோ இப்பதான் முடிஞ்சுது. இந்த ஷோவும் ரொம்பவே என்ன சொல்றது, இருக்கிற மொத்த பறவைகளை வச்சுமே இங்க இன்னைக்கு ஷோ பண்ணாங்க லாஸ்ட் ஷோன்றதுனால. இந்த ஷோவும் ரொம்ப அழகா இருந்ததுங்க. ஷோவோட எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இங்க என்ன விதமான பறவைகள் இருக்கோ அந்த பறவைகளுமே உள்ள கொண்டு வந்தாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. நம்மளோட ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பாருங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே சிங்கப்பூரோட பேர்ட் பார்க்க பாத்துடலாம். ஹாய்ங்க, பாருங்க இன்னைக்கு முழுசு சுத்தி ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். இதோட இந்த வீடியோவை எங்க கொண்டுட்டு வந்துருக்கோம். அவ்வளவுதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கு மேல முடியாது. முடிஞ்ச வரை எல்லாமே நம்ம கவர் பண்ணியாச்சு. காலையில 2 ஷோ மட்டும் மிஸ் பண்ணிருக்கோம். இங்க வாழ்நாள்ல ஒரு தடவையாச்சும் பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான். முடிஞ்சா வந்து பாருங்க. முடியாதவங்க வீட்டுல இருந்தபடியே நம்ம வீடியோவை பாருங்க. எதையுமே மிஸ் பண்ணாம ஃபுல்லாவே கவர் பண்ணிருக்கோம்.